ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லவ் அண்ட் ஹாப்பி ஃபேமிலி. இன்னைக்கு ஒரு கஷாயம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து கோல்டு இருக்கிறவங்க, ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, இல்லை ரொம்ப இருமலாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த கஷாயத்தை கண்டிப்பாக சாப்பிடலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். சரி, வாங்க இதை எப்படி இப்போ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கஷாயத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டீஸ்பூன் வரமல்லி எடுத்திருக்கேன். இதை இப்போ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மிளகு எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சமாக எடுத்திருக்கிறேன். போட்டுக்கலாம். இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக இஞ்சி துண்டு சேர்க்குறேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் கொஞ்சமாக அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்த பொருள்லாம் கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கோர்ஸாக, அதாவது கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கோர்ஸ் பவுடராக நம்ம அரைச்சிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி மிக்சிலையும் போட்டு அடிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து அந்த கல்லில் வச்சு இடிப்பாங்கல்ல, அதையுமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் மிக்சியில் போட்டு அடிக்கிறத விட. அடுத்தது நம்ம ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னா, இந்த கற்பூரவள்ளி இலை. இதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 5-6 இலை எடுத்துக்கலாம். இதோட ஆக்சுவலாக நான் என்ன போடுவேன் அப்படின்னா, துளசி போடுவேன், வெத்தலையும் போடுவேன். இல்லை நம்ம வெத்தலை மட்டும் தனியாக கூட போட்டுக்கலாம். இன்னைக்கு எனக்கு இது மட்டும் தான் கிடச்சிது, எங்கள் வீட்டிலே இருக்குது. அதனால இந்த இலையை மட்டும் நல்லா கழுவிட்டு இதை கொஞ்சம் இப்படி மசிச்சுக்கலாம். கையாலேயே கொஞ்சம் இப்படி பிசைஞ்சிக்கலாம். இப்படி பிசைஞ்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பொடியை இதில் கொட்டிடலாம். அடுத்தது இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இதில் வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூளுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் அரைச்சதான் போடணும். வெளியில் கடையில் வாங்குறத வந்து யூஸ் பண்ணாதீங்க. இது வீட்டில் அரைச்ச பொடி மஞ்சத்தூள். இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இதை கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இதை கொஞ்சம் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு இதை அடுப்பில் வச்சிடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், அடுப்பில் வச்சுருக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்மில் வச்சுருங்க. அதாவது மீடியம் ஃப்ளேம்லேயும் வைக்கலாம், இல்லை சிம்மில் வச்சாலும் ஓகே தான். இது வந்து நல்லா 1/2 டம்ளர் வத்துற வரைக்கும் நம்ம இதை அடுப்புலேயே வைக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இதை வந்து நீங்கள் வந்து சிம்மில் வச்சே நீங்கள் வந்து கொதிக்க விடுங்க. கொஞ்சம் நல்லா வத்த விடுங்க. அதான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இதை நம்ம இறக்கிடலாம். இதை இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். நம்ம இப்போ இதை வடிகட்டியாச்சு. பாருங்க, இப்படி தான் இருக்கும். இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு கல்லுப்பு, ஒரு கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரே ஒரு கல்லுப்பு இல்லைன்னா 2 கல்லுப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் இந்த அளவு, இது கூட இந்த அளவு போதும். சரிங்களா? இந்த கல்லுப்பை நான் இதில் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வந்து இன்னும் ஆறுனதுக்கப்புறம், கொஞ்சம் வெது வெதுன்னு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் தேன் கலந்து கொடுத்தீங்கன்னா பயங்கர எஃபெக்டிவ். இது நல்லாவே கேட்கும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பெரியவங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொரு மல்லி வந்து நம்ம 1 ஸ்பூன் தான் போட்டோம் இல்லையா, நீங்கள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல எஃபெக்டிவாக இருக்கும்.
சரிங்களா? இத நைட்டும் குடிக்கலாம். இல்ல பகல்ல சாப்பிட்டதுக்கப்புறமும் இத நீங்க குடிக்கலாம். ஈவ்னிங் அதாவது நைட் எடுக்கிறீங்க அப்படின்னா, இத வந்து நீங்க ஈவ்னிங்குள்ள குடிச்சிருங்க. சரிங்களா? இது ஏன்னா, அ சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறமும் இது குடிக்கலாம். நீங்க என்ன பண்ணுங்கன்னா, சாப்பாட வந்து கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சுட்டு, இதையும் ஒரு ஒரு 1/2 மணி நேரம், 3/4 மணி நேரம் கழிச்சு இத நீங்க குடிச்சிருங்க. நல்ல எஃபெக்டிவா இருக்கும் இந்த கஷாயம். குழந்தைங்களுக்குமே இது குடுக்கலாம். இது ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் குழந்தைங்களுக்கு 1 வயசுலேருந்தே இதான் குடுத்துட்டுருக்கேன். அவங்க 2 பேருக்குமே சளி புடிச்சா இது மாரி தான் நான் குடுப்பேன். தேன் கலந்து எடுக்கும்போது நல்லா எஃபெக்டிவா இருக்கும். சீக்கிரமா அந்த கோல்ட் எல்லாம் வந்து நம்மளுக்கு சளி பிடிச்சிருக்கிறது, இந்த இருமல் இது எல்லாமே நல்லா சரியாகும். பாருங்க இவ்வளோதான் இருக்கு. பாருங்க இவ்வளோதான் இருக்கு. அவங்களுக்கு கொடுக்குறேன். இந்தா எடுத்து குடி. இந்தாம்மா எடுத்து குடி. பைல்வான் குடிக்கிறார். குடி. ஏய் ஊத்துதா கீழே ஊத்துது. குடிச்சு முடிச்சிரு. அவ்வளோதான். கொஞ்சமாக குடிச்சிருப்பா சீக்கிரம் குடிங்க. நீங்க 1 வயசு குழந்தைக்கு நீங்க குடுக்குறீங்க அப்படின்னா, அந்த சங்கடம் இருக்கும்ல, சங்கடையில ஃபர்ஸ்ட்டு இப்ப சின்னதா இருக்கு, சின்ன சங்கடையா இருக்கு அப்படின்னா, அதுல கொஞ்சம் ஒரு அரை சங்கடை குடுங்க. குடுத்து பாருங்க. அந்த மாரி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்கன்னா. அப்புறம் 1 1/2 வயசு அந்த மாரி நம்ம கொஞ்சம் பார்த்து அத குடுத்துக்கலாம். இப்ப பெரியவங்க அப்படின்னா ஒரு 50 எம்எல் குடிக்கலாம். அதுதான் இதோட அளவு. ஆ பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாரி இது வந்து அதாவது எப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாரி அளவுல எடுத்துக்கிட்டா தான் அது வந்து எஃபெக்டிவா இருக்கும். அவங்கவங்க உங்களுக்கு ஏத்தாப்புல இத வந்து இந்த கஷாயத்த எடுத்துக்கலாம். ஆக்சுவலா 50 எம்எல்லே போதும். இல்ல ஒரு வேளை டிசென்ட்ரி ஆகுற மாரி இருக்கு அப்படின்னா, அத விட கொஞ்சம் குறைச்சு தான் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் வேற ஒண்ணும் இல்ல. இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி எஃபெக்டிவாக இருந்ததுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.